ஹாய் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பால் பண்ணைக்கு தாங்க போயிருந்தோம். சரி, அத்தை மாமாவுக்கு இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தோம். இந்தியாவில் நீங்கள் இந்த மாதிரி டெய்ரி ஃபார்ம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்கன்னா, இல்லை உங்கள் அப்பா அம்மா வச்சுருக்காங்கன்னா, இல்லை அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா, இதில் நிறைய டிப்ஸ் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பயங்கர லாபம் தரும் இந்த பால் பண்ண பிஸ்னஸ் பற்றி நாம் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் அது கூடவே நாங்கள் பக்கத்துலேயே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருந்ததுங்க, அனருபி ஃபால்ஸுன்னு சொல்லிட்டு ஹெலனில். அதுக்கும் நாங்கள் போயிட்டு வந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் இதில் இருக்க போகுது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன மாதிரி கிளாக்குன்னு எப்படி டைம் தெரியும்னு தெரியாது. அது கரெக்டாக அது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அந்த மாதிரி ஆகிடுமாட்டிருக்கு. 20க்கு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. திருப்பி அந்த பீசஸ்லாம் அப்படி மாறுது. கடை ஃபுல்லாக டெடி பேர்ஸ் இருந்ததுங்க. ஆத்யாவை கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே போதும்னு ஆயிடுச்சு. அவ்வளோ வெரைட்டி டெடி பேர்ஸ் இருந்தது. இது சாப்பிட்றது சண்டே கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரிலாம் நினைக்கலாம். பட் இதை எதுவுமே கிடையாது. இது கேண்டில். ஸோ மார்னிங் 9:30க்கே நாங்கள் கிளம்பி ரீச் ஆகிட்டோங்க. இது பேர் மவுண்டைன் ஃப்ரெஷ் க்ரீமரி டெய்ரி ஃபார்ம் சொல்லிட்டு. இது ஹெலனுக்கு ஒரு 1 hour ஒரு 35-40 minutes ட்ரைவில் தான் இருக்குது. இப்போ இது பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி அந்த குட்டிகளையெல்லாம் தனியாக இந்த மாதிரி ஒரு ஷெட் போட்டு அதில் வச்சுருக்காங்க. நமக்கு பார்க்குறக்கு இது அடைச்சி வச்ச மாதிரி இருக்கும். ஆனால் அடைச்சி வைக்கல. அதுங்க சாப்பாடு போய் புல் மேயறக்கும் ஓப்பனாக தான் விட்டுருக்காங்க. அங்கங்கே ஃபுல்லாக கேட் போடலிங்க. நம்ம பார்க்குறக்கு தான் அப்படி இருக்குது. முன்னாடி பார்க்குற 2 கன்றுக்குட்டி மட்டும் இப்போ தான் பிறந்த குட்டி. அதனால தான் இருக்குது. அதை மட்டும் தனியாக வச்சுருக்காங்க. பிறந்ததுமே அதுக்கு எல்லாத்துக்கும் டேக் போட்டுருவாங்களாம் கொஞ்ச நாள் கழிச்சிட்டு. அப்போ தான் என்ன ப்ரீட் என்ன நம்பர் அதெல்லாம் இருக்கும். ஒரு கன்றுக்குட்டிக்கும் பேர்லாம் அவங்க கொடுத்துட்றாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா மாட்டையும் ஒன்றா போடாமல் எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மேட்டர்னிட்டி அந்த ஃபென்ஸை இதுக்குள்ளே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாடெல்லாம் மட்டும்தான் இருக்குது. ஸோ எல்லா ப்ரீடையும் மிக்ஸ் பண்ணி ஒரே ஃபென்ஸ்குள்ளே வச்சு அடைக்காமல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தனித்தனியாக பிரித்து விட்ருக்காங்க. ஏன்னா சண்டை போட்டுக்குமா. ஸோ மனுஷங்களே நல்லா சண்டை போடுறோம், அதே மாதிரி தான் மாடும். ஸோ அதுங்க கைண்டோடு தான் அது செய்கிறோம். அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபேன்லாம் வச்சுருக்குறாங்க. என்னென்னா சம்மர் டைமில் பயங்கர ஹாட்டாக இருக்கும்போது அதை கூலாக வச்சுக்கிறதுக்கு. அண்ட் இது வெறும் புல் மட்டும் சாப்பிடாதான். இது பிக்கி ஈட்டர்ஸாக எல்லா புல்லும் சாப்பிடாதா, சிலது தான் சாப்பிடுமா. அதனால் இந்த மாட்டுக்கெலாம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு தோல், எலுமிச்சம்பழத்தோல், இந்த மாதிரி ஃப்ரூட்டோட வேஸ்ட் இந்த மாதிரிலாம் அதுவும் சேர்த்தி தராங்களாம். ஸோ இந்த மாடுக்கெலாம் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் போய் புல் மேய்ஞ்சிட்டு வருது. எதையுமே இவங்க அடிச்சு வைக்கல. ஸோ இது ஏன் அதிக லாபம் தரும் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறேன்னா, இவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ம் விசிட்டுன்னு சொல்லி வரவங்க கிட்ட நிறைய பேர் வருவாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் நம்மளை மாதிரி ஆளுங்களும் இது மாதிரி டூர் பண்ணுறதுக்கு வருவாங்க. ஸோ அவங்க அவங்க தோட்டத்தை சுற்றி காமிச்ச மாதிரி ஆச்சு. நல்லா காசு சம்பாதிச்ச மாதிரி ஆச்சு. அது ஒன்று ஆச்சு. அண்ட் கூடவே இவங்க பார்த்திங்கன்னா பால் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று மட்டும் பண்ணுறது இல்லைங்க. இவங்க பால் பண்ணுறாங்க, அது கூடவே ஐஸ்கிரீம்ஸ் கொடுக்குறாங்க, பட்டர், இந்த மாதிரி எல்லா டைரி ப்ராடக்ட்ஸும் கொடுக்குறாங்க. அது ஒரு நல்ல ஐடியா. அண்ட் பால் கறக்கிறதுக்கு ஃபுல்லாக மெஷின் தான் யூஸ் பண்ணுறாங்க. மேன் பவரை விட மெஷின் தான் நிறைய போட்டிருக்குறாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க தோட்டத்தை சுற்றி காமிச்சிட்டு
அப்படியே வந்து அவங்களோட கடைக்கும் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அதில் வந்து காமிச்சாங்க. எங்களோட பால் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சாம்பிள் கொடுத்தாங்க. நம்ம சாம்பிள் டேஸ்ட் பண்ணும்போதே நமக்கு அதனோட டேஸ்ட் வந்து பிடிச்சி போய் உடனே நம்ம வாங்க செய்வோம். நம்ம நேரில் போய் பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். சரி நமக்கு வந்து நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட்னு சொல்லிட்டு கூடவே வந்து பால், பட்டர், சீஸ், அப்புறம் ஐஸ்கிரீம்ஸ்லேயே நிறையா ஃப்ளேவர். அண்ட் இந்த மெஷினில் தான் வந்து அவங்க சூடு பண்ணி பேஸ்டரைஸ்டாக பண்ணணும். ஜார்ஜியா ஸ்டேட் படி ரூல்ஸ் அப்படி தான். ஸோ அதனால் அவங்க வந்து மற்ற இதெல்லாம் வந்து 180க்கு பண்ணுறாங்க. இவங்க 160 டிகிரிஸ்லேயே வந்து ஹீட் பண்ணி பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. கவ் பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னென்னா, அது 6 மைல்ஸ் அந்த பக்கம் உல்ஃப், கயோட்டி இந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் வந்து அதை அட்டாக் பண்ண வருது, அந்த மாதிரி மிருகம்லாம் வருதுன்னா அதனால் சென்ஸ் பண்ண முடியுமா. கவ் த ஃபாஸ்டர் மதர் ஆஃப் த ஹியூமன் ரேஸ் அப்படின்னு ஒரு கோட் போட்டிருந்தாங்க. இந்தியாவாக இருந்தால் என்னங்க, அமெரிக்காவாக இருந்தால் என்னங்க, ஸோ இந்த உலகமே வந்து சொல்கிறது என்னென்னா, கோமாத்தா எங்கள் குலமாத்தா அதுதான். ஸோ வளர்ப்பு தாய் அந்த மாதிரி தான் வந்து கவுலாம். ஸோ பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாலாம் இருந்துன்னா இது கூட ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் நீங்கள் பண்ணலாம். நம்ம ஊரில் கூட இந்த மாடுங்களுக்கெலாம் நல்லா ஃப்ரீடம் கொடுத்து தனித்தனியாக ஸ்பேஸ் வச்சு கொடுக்கலாம். ஆனால் நமக்கு அவ்வளோ பெரிய இட வசதி இல்லைங்க. ஆனால் அமெரிக்கானா நிறைய இடம் இருக்குது அவங்களுக்கு, அதனால் நல்லா நிறையாவே பண்ணலாம். சாமிகளுக்கு லீவ் விட்டாச்சுங்க. டாட்டா பை பை சொல்லி கடையை சாத்தியாச்சு. ஸோ நாங்கள் இங்கே பிக்னிக் மாதிரி வந்தோம், 1 டே ட்ரிப் மாதிரி. அந்த ஃபார்ம் விசிட் முடிச்சுட்டு இங்கே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ப்ரெட்டு, சிப்ஸ், ஜாம் இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். காலையில் வெறும் கஞ்சி மட்டும்தான் செஞ்சு குடிச்சிட்டு வந்தோம். ஆஃப்டர்நூன் வந்துட்டு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். நீ உட்காரு சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு ஹெலனுக்கு வந்தோம். அங்கே வந்து குட்டி ஒரு ஜெர்மன் இதே வந்து வச்சுருந்தாங்க. அந்த குட்டி உள்ளே இருக்க கடையிலலாம் சூப்பரான ஐட்டம்ஸ் இருந்தது. சாப்பிட்ற பொருள் நினைப்பீங்க, பட் இது சாப்பிட்ற ஐட்டம் கிடையாது. இது எல்லாமே கேண்டில்ஸ். ஒரு கடையில் ஒரு டெடி பேர் இல்லை 10 டெடி பேர் இல்லை 20 டெடி பேர் இருந்தால் பரவாயில்ல. பட் அந்த கடை ஃபுல்லாக ரூஃபில் எல்லாத்துலேயும் வந்து நிறையா டெடி பேர் வெரைட்டிஸ் வந்து இருந்ததுங்க. ஸோ அத்தியாவை சமாதானப்படுத்தி போதுன்னு சொல்லி வெளியில் கூப்பிட்டு வரக்குள்ளே ஒரு வழி ஆயிட்டோம்.
அடுத்து வந்து இந்த கிளாஸ் ஸ்டோருன்னு சொல்லி போயிருந்தோம். எல்லாமே அழகாக இருந்தது. ஆனால் ப்ரைஸ் அதை விட ரொம்பவுமே அழகாக இருந்தது. ஸோ மிஸ்ட்ரி பாக்ஸுன்னு சொல்லி நிறைய இந்த கடையில் வச்சுருந்தாங்க. டிஸ்கண்டினியூ பண்ண பீசஸ்லாம் அதில் இருந்தது. பட் என்னன்னே தெரியாமல் அதை எடுத்துகிட்டு வந்து அது ஏதாவது இந்த ஊரில் பார்த்திங்கன்னா பாம்பு, கரப்பாம்பூச்சி, தேள் இது எல்லாமே கூட வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அசிங்கமாக எதையாவது எடுத்துகிட்டு வந்துடுவோன்னு அதை நான் வாங்கலை. மிஸ்ட்ரி பாக்ஸ்னால் அந்த பாக்ஸ்குள்ளே என்ன ஐட்டம்னு நமக்கு தெரியாது. அது வந்து டீலில் போட்டிருப்பாங்க. $20 பீஸை வந்து $5, $4, $10ன்னு போட்டிருப்பாங்க. அது என்ன மாதிரி கிளாக்குன்னு எப்படி டைம் தெரியும்னு தெரியாது. பரவ அது கரெக்டாக அது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அந்த மாதிரி ஆகிடுமாட்டிருக்கு. 20க்கு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. திருப்பி அந்த பீசஸ்லாம் அப்படி மாறுது. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எபிசோடில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை, டேக் கேர். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க.